ஹலோ, குட் ஈவினிங். வெல்கம் பேக் டு மை சேனல். இங்கே பாருங்கள், தெரிகிறதா? லெமன் டீ. இங்கே நல்ல மழை. எனக்கு தெரிஞ்சு துபாயில் இவ்வளோ ஆஃப்டராக மழை வருமானு எனக்கு தெரியல. நான் கேள்விப்பட்டதில் வரும், பட் இங்கே வந்தது ரொம்ப அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 டைம் படுத்துடுறோம். சரி, அதான் தங்கச்சி லெமன் டீ போட்டு கொடுத்தாங்க, போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை குடிச்சிட்டே டின்னர் என்ன பண்ணலான்னும் போது நம்மளுக்கு மழை மூடு வந்தாலே சாப்பிட்ற மூடு வந்துடுது. ஸோ காயெல்லாம் இருந்துச்சு, தோசை ஏதாவது பண்ணி காய் சப்ஜி எல்லாம் பொரியல் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அப்புறம் மனசு மாறிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு நான்வெஜ் ஃபுல்லாக இல்லைனாக்களோ அட்லீஸ்ட் கொஞ்சம் சைட் டிஷ் ஸ்பேர் பார்ட்ஸாவது கொஞ்சம் வாங்கிட்டு வாப்பா, இந்த லிவர் அதெல்லாம் அப்படின்னு ஹஸ்பண்டை கொஞ்சம் நைஸ் பண்ணி வாங்கிட்டு வர வச்சுட்டேன். ஸோ நல்லா சப்பாத்தி பண்ணிவிட்டு நல்லா சூடாக பெப்பர் நிறைய போட்டு லிவர் ஃப்ரை மாதிரி பெரட்டி எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கிச்சனில் வந்தாச்சு. லெமன் டீ குடிச்சிட்டே கண்டினியூ பண்ணலாம். ஸோ லிவர்ன்றது நான் பாப்பாவுக்கும் கொடுப்பேன். ஏன்னா அவள் ஒரு 9 months இருக்கும் போதே நம்ம சாப்பிட்றதெல்லாம் கேட்பா இல்லையா. அப்போ நாங்கள் இப்போ ஊரில் இருக்கும்போது பீடியாட்ரிஷியன் கிட்ட கேட்டோம். ஸோ அவங்க சொன்னாங்க, இவ்வளோ சீக்கிரமாக நம்ம நான்வெஜ் மற்றதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்னா, பட் லிவர் நீங்கள் நல்லா கொடுக்கலாம் இந்த ஸ்டேஜ்லேருந்தே, அது ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. ஸோ அப்போத்துலேருந்தே நான் ரெகுலராக அவளுக்கு அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் லிவர் கொடுப்பேன். ஸோ அவளுக்கு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு அவளுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு. அவளுக்கு கொஞ்சம் கோல்டு வேறு ஆயிருக்கு, கொஞ்சம் ஸ்டஃபி நோஸ் எல்லாம். ஸோ வாங்க போகலாம், கொஞ்சம் வாங்களேன். என் தங்கையை பிளாஸ்டிக் டப்பா மூஞ்சி என்று கேலி செய்த எல்லோருக்கும் இல்ல, இப்ப யார் கேலி பண்ணா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். இது என்னது லெமன் லைம் சீட் போட்டா, எனக்கும் தெரியாது. அது ஸ்ப்ரவுட் ஆனோன்னு தான் சொல்றா இது லெமன் சீடுன்னு. இது எவ்வளோ நாள் ஆச்சு நீ? 5 days என்னது இது? எவ்வளோ சீக்கிரம் அதுல வச்சு இட்ஸ் பின் அ வீக். ஒரு வாரத்துல இவ்வளோ அழகா வளர்ந்துருக்கு. ஸோ இவர் வந்துட்டு கிசாட், அதாவது தங்கை ஸ்டமக். டிரான்ஸ்லேஷன் தமிழ் ஸ்டமக் தானே இல்லையா? ஸ்டமக். இது வந்துட்டு லிவர். இவரை ஏற்கனவே அறுத்து மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சிட்டோம். இங்கே எண்ணெய் காய்கிறார். ஸோ கொஞ்சம் சீரகம் போட்டு, ரொம்ப பவர் பண்ணிட வேணாம், சும்மா ஒரு பீஸ் பட்டை, 2 லவங்கம். ஏன்னா நம்மளுடைய கறி குவான்டிட்டியும் கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 1/2 kg தான் வரும் ரெண்டும் சேர்த்து. அதுக்கப்புறம் ஆனியன், ஒரு பச்சை மிளகாய், மலை சாரல் மாதிரி தூவணும். இவரை நல்லா வதங்க வச்சுக்கலாம். மீன்வாயில் அப்படியே அண்ணாந்திரத்தில் இருக்கும் பாத்திரத்தில், அந்த பக்கம் இருக்கும் பாத்திரத்தில் சிறிதளவு சீரகம் சேர்த்து, பட்டை லவங்கம் எல்லாம் போடாமல், இங்கே வெங்காயம் போட மறந்து விட்டேன். இதிலிருந்து கொஞ்சம் திருடி என் மகளுக்காகவும் சேர்த்து, மீதும் கொஞ்சம் திருடி சேர்த்து, ஒன்றும் தெரியாதது போல் இதை கலக்கி ஸோ இது பாப்பாக்கு, அது நம்மளுக்கு, இது பீப்பாக்குன்னு சொல்லலான்னு வருது வாய். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். பாப்பாவில் ஒரு டாட். நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். நான் மறுபடியும் நிறைய பெப்பர் யூஸ் பண்ணுவேன், அதனால சில்லி பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். பாப்பாவுக்கு கொஞ்சம்
நல்ல மஞ்சள் பொடி, கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ ஒரு பெரிய சாப்ட் ஆனியன், ஒரு பெரிய சாப்ட் டொமேட்டோ. இப்போது சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா கொடுப்பாங்க. Stop shaking. Hey, she's not coming here. So garam masala just a half spoon. நம்மளுக்கு மட்டும் தான். பாப்பா சும்மாவே கரமாக தான் இருக்கு, அதனால நம்ம அவளுக்கு கரம் மசாலா போட மாட்டோம். Sama mokka. Very nice. ஸோ இவரை நம்ம குக்காக விடலாம். இவரில் ஏற்கனவே குக் ஆகிட்டாரு. பிங்க் டிஃபன் பாக்ஸ் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற லிவரை பாப்பாவுக்கு கொட்டிடலாம். இப்போ இதுலேருந்தே தண்ணி வந்து இவர் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சால்ட்டு மற்ற டேஸ்டெல்லாம் செக்கிங் பண்ணிடலாம். ஸ்லோலியே வேக விட போகிறேன். நம்மளுடைய கறிகளை கொட்டி விட்டு கலாரி விடலாம். இப்போ நம்ம நல்லா ஃப்ளேம் ஜாஸ்தி வச்சுட்டு இவரை வேக வச்சுட்டு இப்போவே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு பரட்டி விட்டுருங்க. ஸோ இவர் ஆல்மோஸ்ட் கால் பாகம் குக் ஆகும்போது நம்ம கொஞ்சம் பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். என்னுடைய பாட்டி, அதாவது என்னோடய டேடியோட மம்மி எது செஞ்சாலும் அதில் உருளைக்கிழங்கு போடுவாங்க. குருமா செஞ்சால் அதில் போடுவாங்க, சிக்கன் செஞ்சால் அதில் போடுவாங்க, அப்புறம் இந்த பால் கறி, கைமா உருண்டை குழம்பு செஞ்சால் அதில் போடுவாங்க. ஸோ அது வந்துட்டு தட் இஸ் ஒன் லைக் நாஸ்டாலஜிக் ஃபீலிங். அது இந்த மாதிரி பார்த்தாவே அவங்க ஞாபகம் தான் வரும். அவங்க இல்லை இப்போ நம்ம கூட. ஸோ அப்பா கூட இந்த மாதிரி பண்ணணும்னு பிடிக்கும். உருளைக்கிழங்கு போட்டால் அவங்க அம்மா ஞாபகம் வருதுன்னு சொல்லுவார். ஸோ சால்ட் செக் பண்ணிவிட்டு, சால்ட் இருக்குது, லாஸ்ட்டில் வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் மூடிடலாம். பெப்பர்
அச்சோ ஒரு பட்டை உள்ளே போயிடுச்சு. நல்லா இவ்வளோ அளவுக்கு எடுத்து ஊற நம்ம பவுடர்